இன்றைக்கி நம்ம முன்னாடி இருக்கிறது ஆப்பிள் ஜென்ரேஷன் 2 ஏர்பாட். ஸோ இன்றைக்கி இதோட அன்பாக்சிங் பார்க்கலாம். ஓகே, ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னா மேலே நம்மளோட யூசர் மேனுவல், ஏர்பாட்ஸ். ஓகே, ஸோ எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இது இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேஃப்டி மெஷர்ஸ், காப்பிரைட்ஸ். ஓகே, ஸோ சர்ப்ரைசிங்லி அவங்க வந்து ஆப்பிள் ஸ்டிக்கர்ஸ் எதுவும் வைக்கலை. ஓகே, இல்லை. ஓ, ஃபுல் ஓப்பன் பண்ணோன்னா அதே ஜென்ரேஷன் 1 எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்குது. ஸோ எந்த சேஞ்சும் பாக்ஸிங்கில் இல்லை. ஸோ ஏர்பாட் இது இருக்கட்டும். எஸ், கேபிள், அதே லைட்னிங் கேபிள். ஓகே, சரி, பாக்ஸில் இருக்கிறதுல இருக்கட்டும். ஸோ இப்போ ஏர்பாட் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதே தான், இங்கே ஒரு பட்டன் இருக்குது அண்ட் வேறு எதுவும் இல்லை. ஸோ வேறு எந்த மார்க்கிங்ஸ்? ஓகே, சார்ஜிங் போர்ட் இருக்குது கீழே. ஓகே, அதே மாதிரி ஒரு எல்இடி இருக்குது. ஸோ க்ரீன் இருந்தால் நல்லா சார்ஜ் இருக்குன்னு அர்த்தம். அண்ட் இது வெளில எடுத்திங்கன்னா ஓகே, யூஸ் பண்ணி பார்த்ததில் சவுண்ட் டிஃப்ரென்ஸ் எதுவும் பெருசாக எதுவும் தெரில. ஃபஸ்ட் ஜென்ரேஷன் மாதிரியே தான் இருக்குது. அண்ட் ஹே சிரி மட்டும் இனிமேல் டபுள் டேப் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக சொன்னாலே வேலை செய்யும். மற்றபடி சார்ஜ் ஒரு 15 to 20 minutes எக்ஸ்ட்ரா வருது. இதை தவிர வேறு எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு இது அதை விட பெட்டராக ஃபஸ்ட் ஜென்ரேஷனே வாங்கிடலாமா இல்லை செகண்ட் ஜென்ரேஷன் வாங்கலாமா, ஃபஸ்ட் ஜென்ரேஷன் இன்னும் மார்க்கெட்டில் இருக்கா, இந்த மாதிரி கேள்விக்கெலாம் நான் பதில் சொல்கிறேன். அன்டில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டெக் தமிழ்.